ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் கஷ்டப்படுற ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இருமல் தான். ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ஆச்சு அப்படின்னா இருமல் வரும். சிலருக்கு வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் ஆகிறதால இருமல் வரலாம். சிலருக்கு வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருந்தால் கூட சேம் வந்து இருமல் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏதாவது புகை பிடிச்சி, அதாவது நம்ம தாளிக்கும் போது இல்லை அப்படி சப்பாத்தி இந்த மாதிரி ஐட்டம் செய்யும்போது அந்த புகை வந்து போச்சு அப்படின்னா கூட இன்ஃபெக்ஷன் ஆகிறதால அவங்களுக்கு கூட இருமல் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் அதுக்கு ஹாஸ்பிட்டல் போகாமல் வீட்டிலேயே ஒரு சின்னதாக ஒரு ஹோம் ரெமெடி தான் சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உங்களை பொறுத்தது தான். நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்து எனக்கு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பட் நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயம், எல்லாரோட உடம்பும் ஒரே மாதிரி இருக்காது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கலாம். சிலருக்கு வந்து அந்த பொருள் வந்து ஒத்துக்கலாம், சிலருக்கு வந்து ஒத்துக்காது. ஸோ நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் தான் இங்கே ஷேர் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட இந்த வீடியோ வந்து ஷேர் கூட பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஹோம் ரெமெடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வெறும் தேன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ப்யூர் தேன். இது வந்து நான் வந்து கடையில் வாங்கினதில்லை, தெரிஞ்சவங்க மூலயமா என் பாப்பாவுக்காக நான் வந்து வாங்கிட்டு வந்தது. இது பாருங்கள் இவ்வளோ இருக்குது அப்படின்னா ஒரு 70 to 80 ml அவ்வளோதான் இந்த பாட்டில். இது வந்து பார்த்திங்கன்னா 600 ருபீஸ்க்கு நான் வாங்கினது. இது ரொம்பவே காஸ்ட்லி தான். ஆனால் நீங்கள் ப்யூராக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அமௌண்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ இது வந்து நான் தெரிஞ்சவங்க மூலியமாக வாங்கிட்டு வந்தது என் பாப்பாவுக்காக. டைரெக்டாக நம்ம கடையில் வாங்குறதால என்ன ஆகும் அப்படின்னா, அதில் கூட கொஞ்சமாக சுகர் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ப்யூர் ஹனி வந்து மேலே லேபிள் மட்டும்தான் இருக்கும், உள்ளே இருக்குமான்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் திரும்பவும் அதை நம்ம ரிட்டர்ன் பண்ணவும் முடியாது இல்லையா? ஸோ நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்க இருக்காங்க உங்கள் வீட்டில் அப்படின்னா ப்யூர் தேன் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் குழந்தைங்க இருக்கிற வீட்டில். குழந்தைங்க மட்டும் அப்படின்னு இல்லை, பெரியவங்க கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே, இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். முதல்ல நீங்கள் சின்ன பசங்க அப்படின்னா இது வந்து 3 months பேபிலிருந்து யூஸ் பண்ணலாம். பட் ஒன்ஸ் நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுக்கோங்க. நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். நான் வந்து என்னோடய பாப்பாவுக்கு 3 monthsலேருந்து இது யூஸ் பண்ணுறேன். இது எப்படி யூஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் சாயந்தரம் ஜஸ்ட் உங்கள் விரலால் இப்படி எடுத்து அவங்க நாக்கு மேலே இப்படி தடவி விடுங்க. அவ்வளோதான், ஒரு வாட்டி இப்படி நீங்கள் தடவி விட்டால் போதும். இருமல் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே க்யூர் ஆகிடும். எவ்வளோதான் நான் ஸ்டாப்பாக இருமிகிட்டே இருக்காங்க, வாமிட்டிங்ஸ் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா கூட 10 நிமிஷத்தில் வந்து ஸ்டாப் ஆகிடும். இன்கேஸ் இதுவும் இல்லை ஸ்டாப் ஆகலை அப்படின்னா வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம். மேபி ஸ்டாப் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போங்க. பட் ஹோம் ரெமெடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் இது தான். சின்னவங்களுக்கு வந்து நான் சொல்லிட்டேன். பெரியவங்க வந்து எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு 1 tablespoon ஃபுல்லாகவே எடுத்துக்கோங்க. 1 tablespoon எடுத்துக்கிட்டு அப்படியே நீங்கள் முழுங்கிக்கலாம். பட் ஒன் திங் என்ன அப்படின்னா, இது போட்டதுக்கப்புறம் தண்ணியோ இல்லை வேறு ஏதாவது சாப்பிடாதீங்க. கொஞ்சம் நேரம் அட்லீஸ்ட் ஒரு 1/2 hour வந்து வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த என்ன சொல்கிறது, தேன்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே இறங்கும். நீங்கள் இம்மீடியட்டாக நீங்கள் தண்ணி குடிக்கிறதால டைரெக்டாக போயிடும். ஸோ அதனால் உங்களுக்கு எந்த விதமான ரிசல்ட்டும் இருக்காது. நீங்கள் பெரியவங்க அப்படின்னா கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு சேம் தான். ஜஸ்ட் ஒரு வாட்டி இப்படி விரலை எடுத்து தடவி விடுங்க. இன்ஸ்டண்ட்டாக 10 நிமிஷத்துக்குள்ளே உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து இருமல் வந்து ஸ்டாப் ஆகிடும். சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா நைட் டைம்ஸில் அதிகமாக இருமல் இருக்குது குழந்தைங்களுக்கு அப்படின்ற பட்சத்தில் இதை யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நைட் டைம் கூட யூஸ் பண்ணலாம். பட் நீங்கள் எவ்வளோ ml யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் பொறுத்து. இதுவே யூஸ் பண்ணிவிட்டு க்யூர் ஆகலை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம். மேபி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக ட்ரை பண்ணுங்கள். பட் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் படி நான் வந்து என் குழந்தைக்கு இது வந்து 6 months யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியில் விளையாடினாலோ இல்லை வேறு ஏதாவது வாட்டர் சேஞ்ச் ஆனாலோ இம்மீடியட் வந்து அவளுக்கு இருமல் தான் ஃபஸ்ட்டு வரும். சளி பிடிக்கிறத விட இருமல் தான் ஃபஸ்ட்டு வரும். நான் வந்து இன்ஸ்டண்ட்டாக அப்போதைக்கு நான் ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போக மாட்டேன், இதுதான் நான் வைப்பேன். க்யூர் ஆகிடுச்சுன்னா ஓகே, க்யூர் ஆகலை அப்படின்னா செகண்ட் டே நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போவேன்.
இதுதான் நான் ஃபாலோ பண்ணுற விஷயம். ஸோ நீங்களும் உங்கள் குழந்தைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இன்கேஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் மை வீடியோ.